ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சளி இருக்கவங்க என்ன சட்னி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, 3 பல் பூண்டு, 1 இன்ச்சு இஞ்சியை நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா பொரிஞ்சோன்னே 10 சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இன்னொரு பக்கம் 10 வெத்தலை, 10 கற்பூரவள்ளி இது எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சுருங்க. அடுப்பில் இருக்கிறது நல்லா வதங்கினோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வெத்தலையில் மேலே இருக்கணுன்னே கீழே இருக்கணுன்னே கிள்ளிட்டு 3 நாளாக கற்பூரவள்ளியையும் வெத்தலையும் கிள்ளி போட்டு அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறமா அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் பொரிஞ்சோன்னே பச்சை மிளகா போட்டு அது நல்லா செவந்தோன்னே நம்ம அரைச்சி வச்ச சட்னியை போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கிடுங்க. இதில் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு கலந்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டு அந்த எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சோன்னே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை நீங்கள் இட்லி, தோசை, சாதம் எதுக்குனாலும் நீங்கள் போட்டு சாப்பிட்டுக்கலாம்.